கறிக்கு தேவையான மசாலா பண்ணி வைக்கலாம். எண்ணெய், பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, வெங்காயம். இப்போ நம்ம வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கறி மேல போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள்தூள் இப்ப கறி மேல போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப இதுல எடுத்து போட்டலாம் குக்கர்ல. கறி எல்லாம் போட்டுட்டோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். இப்ப ஒரு சொம்பு தண்ணி ஊத்திக்கலாம். இப்ப மூடிக்கலாம். நல்லா 3 விசில் வரணும். வணக்கி வச்ச தக்காளி, வெங்காயம் நல்லா அரைச்சிக்கலாம். அதோட சேர்த்து தேங்காவும் அரைச்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய், கடுகு, பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வணக்கிற தக்காளியும் வெங்காயமும் அரைச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தூள், சில்லி பவுடர், மிளகாய் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம இப்ப வெந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பப்பஸ் வந்துச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ கலரிக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். நல்லா நாட்டுக்கோழி குழம்பு நல்லா சூப்பரா டேஸ்ட் வந்துருக்கு.
அருமையா